எட்டுத்திக்கும் தமிழ் பரப்பி ஐக்கிய ராஜ்யத்தில் இருந்து வியத்தகு அட்டகாசமான காதுக்கினிய பல நிகழ்ச்சி தொகுப்புகளோடு வானொலி வரலாற்றிலே தடம் பதித்து இதமாக உங்கள் இல்லங்கள் நாடி வரும் அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலிக்கும் வானொலி உரிமையாளர் திரு ரவிஷானுக்கும் அமுதாவுக்கும் இன்றைய சிரேஷ்ட வானொலி தொகுப்பாளினி நிரா சுரேஷுக்கும் ஏனைய தொகுப்பாளர்களுக்கும் வர்ண படங்களை அளித்து வரும் ஜெர்மன் தர்ஷினிக்கும் SRS வானொலியில் இணைந்திருக்கும் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோ ஒரு இனிமையான பாடலை கேட்டுக்கொண்டே திலக் மகேந்திர ராஜா அவர்களின் கவிதையும் கானமும் நிகழ்வில் செல்லலாம் என்று நினைக்கிறேன். இதோ வருகிறது பாடல். காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன், காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். வாழ்வில் வசந்தம் தேடி வரும், ஓடி வரும், தென்றல் வரும், பூங்கொடிகள் ஆடி வரும். காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன், காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். கவிதையை போலுந்தன் நடையிலே, பச்சை கிளியனை போலுந்தன் குரலிலே. கவிதையை போலுந்தன் நடையிலே, பச்சை கிளியனை போலுந்தன் குரலிலே. எண்ணங்கள் மயங்க மயங்க மயங்க, இன்பங்கள் வளர வளர வளர, காதல் வந்ததம்மா ஜோடி நீ சின்ன ராணி. காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன், காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். நினைவுகள் மறந்தது ஏனம்மா, கொஞ்சம் பழகிய பாதையை பாரம்மா. நினைவுகள் மறந்தது ஏனம்மா, கொஞ்சம் பழகிய பாதையை பாரம்மா. சித்திர சிலையே, செந்தமிழ் நிலவே, செங்கனி சுவையே, சிற்றின்ப நதியே, ஞாபகம் வந்ததா போனதை எண்ணும் போது. கிழக்கே போகுது மேகங்கள், உந்தன் இளமையில் ஆடுது ராகங்கள். கிழக்கே போகுது மேகங்கள், உந்தன் இளமையில் ஆடுது ராகங்கள். அன்ன நடையே, சின்ன இடையே, முத்து மொழியே, முல்லை சரமே, நாளும் வந்ததம்மா ஆனந்தம் சொல்லவா நீ. காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். இலங்கை மலையகம் ஹட்டனிலிருந்து திரு திலக் மகேந்திர ராஜா அவர்களின் கவிதையும் கானமும் நிகழ்வில் முதலாவது கவிதையாக வருவது இதோ. பெண் பார்ப்பதும்
ஒரு விழா, நிச்சயம் ஒரு விழா. மணமுடித்தல் ஒரு பெருவிழா. பெயர் தெரியாத ஒரு பெண்ணும் உருவமே அறியாத ஒரு ஆணும் இணையும் ஒரு இனிய விழா. வெட்கண்கள் மட்டுமே ஆட்சி செய்யும் அந்த பெருவிழா. சுற்றங்கள் முற்றங்களை நிறைத்து பல சேர்ந்து இணைத்துவிடும் அந்த நாள். பலகாரம்தான் என்ன உணவு, பரிமாறல்தான் என்ன, சொந்தங்களே செய்து அன்போடு பரிமாறும் அந்த நாள். சம்பிரதாயங்களின் பக்தியோடு பயமும் கலந்து இருந்த அந்த நாள். சந்தோஷங்களின் ஆரவாரத்தில் சேரும் அந்த மனங்கள் ஆயுள் வரை இணைந்திருக்கும். இன்றோ மண்டபத்திற்குள் பகட்டும் பந்தாவும் சேர்ந்திருக்க சூழ இருப்போர் மனங்கள் மட்டுமே பிரிந்து இருக்கிறது. மணநாள் என்பது ஒரு பெருவிழாதான். பெயர் தெரியாத ஒரு பெண்ணும் உருவமே அறியாத ஒரு ஆணும் இணையும் விழா என்று திலக் மகேந்திர ராஜா கூறியிருக்கிறார். ஆனால் தற்போது அப்படி இல்லையே. ஆணும் பெண்ணும் தாங்களே தங்கள் வாழ்க்கை துணையை தேடிக்கொள்கிறார்கள், பெற்றோருக்கு கஷ்டம் கொடுக்காமல். ஆனால் அந்த மனங்கள் ஆயுள் வரை நீடித்திருக்கும் என்றால் அது மிகவும் நல்லதுதான். அதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேஷா என்பது. இது வருகிறது பாடல். மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேசா. மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேசா. வில்லேஜில் போய் கல்யாணம் பாரு, மீனாட்சி சுந்தரேசா. வாங்க வாங்க என்று சொல்லணும், சொல்லி சொல்லி வாயு வலிக்கணும். வந்தவங்க வயிறு நிறையணும், வாழ்த்து சொல்லி நெஞ்சு நிறையணும். ஒரு நாள் கூத்து என்றுதான் இந்த கல்யாணத்தை உனக்கு யாரு சொன்னது? திருநாள் பாட்டு என்றுதான் இந்த கல்யாணத்தை திருக்குறள் நேற்று சொன்னது. மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேசா. வானவில்ல கொண்டு வந்து வளர்ச்சி கட்டி பந்தல் போடு, வெண்ணீரெல்லாம் கொட்டி வந்து சீரியல் பல்பா மாத்தி போடு. ஆகாயம் பார்த்து சூரியன் கேட்டு ஆரத்தி தட்டாயடு. வந்தோருக்கெல்லாம் முத்துக்கள் அள்ளி அட்சர பூவா கொடு. உள்ள சொந்தம் எல்லாம் சேர்ந்து வந்து திருமணத்தை நடத்துறப்போ அடடா ஆட்ட பாட்டுதான் அந்த கல்யாணமே அழகா பூத்த தோட்டம்தான். அடடா ஆட்ட பாட்டுதான் அந்த கல்யாணமே அழகா பூத்த தோட்டம்தான். மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேசா. நம்ம வில்லேஜில் போய் கல்யாணம் பாரு, மீனாட்சி சுந்தரேசா. வெள்ளிக்காசு அள்ளி தந்தா பந்தல் போட ஆள் கிடைக்கும். நேரில் சென்று கூப்பிட்டாதா பந்தல் உள்ள ஆள் இருக்கும். அட்வான்ஸ் தந்தா அழகான காரு ஊர்கோலம் போக வரும். அன்புள்ளம் கொண்ட சொந்தங்கள் தானே காரோடு கூட வரும். பலரா பகலா கண் முடிச்சு மேல சத்தம் கேட்கிறப்போ அடடா ஆட்ட பாட்டம் தான் அந்த கல்யாணமே
அழகா பூத்த தோட்டம்தான். அடடா ஆட்ட பாட்டம்தான், அந்த கல்யாணமே அழகா பூத்த தோட்டம்தான். மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேசா. வில்லேஜில் போய் கல்யாணம் பாரு, மீனாட்சி சுந்தரேசா. வாங்க வாங்க என்று சொல்லணும், சொல்லி சொல்லி வாயு வலிக்கணும். வந்தவங்க வயிறு நிறையணும், வாழ்த்து சொல்லி நெஞ்சு நிறையணும். ஒரு நாள் கூத்து என்றுதான் இந்த கல்யாணத்தை உனக்கு யாரு சொன்னது? திருநாள் பாட்டு என்றுதான் இந்த கல்யாணத்தை திருக்குறள் நேற்று சொன்னது. சுந்தரேசா. திலக் மகேந்திரராஜா அவர்களின் இரண்டாவது கவிதை. மலர்ந்தோம், வாழ்ந்தோம், வளர்ந்தோம், உதிர்ந்தோம், இதில் என்ன சாதித்தோம் என்று தேடிய அந்த நாட்கள்தான் என்ன கூறும் அறிவுகளை கொண்டு அந்த நாட்கள்தான் என்ன? ஆசிரியர்களிடம் பயங்கொண்ட மதிப்பை வைத்திருந்த நாட்களும், பெரியவர்களை மதித்து ஆசி பெற்ற அந்த நாட்களும், சொந்தங்கள் உன்னதமாகவும் உறவுகள் உண்மையாகவும் வாழ்ந்த அந்த நாட்கள், மரியாதை மட்டுமே தந்த அந்த நாட்களை இன்று கந்தக புகையின் மோகத்தால் தொலைத்து விட்டோம் என்று கூறியிருக்கிறார் திலக் மகேந்திரராஜா அவர்கள். இந்த கவிதையில் அந்த நாட்களை பற்றி கூறியவை யாவும் உண்மைதான். ஆசிரியர்களிடம் வைத்திருக்கும் மதிப்பு, பெரியவர்களை மதிப்பது போன்றவை அந்த நாட்களை உண்மையாக நினைவுபடுத்துகிறது. இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்பது. இதோ வருகிறது பாடல். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகியோடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம். உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம். உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம் மனம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் குணம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாடை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகியோடும் மெழுகு போல ஒளியை வீசலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். இலங்கை மலையகம் ஹேட்டனிலிருந்து திரு திலக் மகேந்திர ராஜா அவர்களின் 3வது கவிதை. அவரா ஐயோ என்று வாய்விட்ட கத்தலின் எதிரொலியில் உலகமே ஒரு நிமிடம் நின்று பயணிக்கும். பாசங்களோடு பழகிய மனதிற்கு இறப்பு இங்கு இதயத்தை அறுத்து செல்லும் செய்தி. இங்கு சோகம் சோகமாய் ஊர் முழுவதும் நிறைந்திருக்கும். அழுகைகளும் ஒப்பாரிகளும் கண்ணை குளமாகியே வைத்திருக்கும். அடிக்கொரு முறை கேவல்களால் சவத்தின் சரித்திரங்கள் வெளியே வந்து போகும். ஊரே சேர்ந்து நின்று ஒரு ஊர்வலத்தை எடுத்துச் செல்லும். பாடையும் தப்பு சத்தமும் ஒரு வாழ்க்கை தத்துவத்தை மனதிற்கு சொல்லும். ஊரள, சுற்றம் அழ, சொந்தம் அழ, பாசத்திற்குள் பிணைந்துவிட்ட பிணமும் கூட சேர்ந்து அழுது செல்லும். இன்றோ ஒப்புக்கு கூட ஒப்பாரியற்று எப்போ எடுப்பாங்க என்ற எதிர்பார்த்தில் வீட்டையும் தொலைத்து கிடக்கும் சவங்களும். ஒரு பாசத்தோடு பழகிய நல்லவரின் மரணத்தை கேள்விப்பட்டால் இதயத்தையே கலங்கச் செய்யும். சோகம் நிறைந்திருக்கும். ஊரில் உள்ள சுற்றங்களும் சொந்தங்களும் அழ, பாசத்தில் பிணைந்த பிணமும் கூட சேர்ந்து அழும் சொல்லும் என்று சொல்லியிருக்கிறார். இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம். இது வருகிறது பாடல். ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கங்க, என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம், என் கால் நடமாடும் ஐயா உம கடலைகள் வெல்லும் வரைக்கும், என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம், என் கால் நடமாடும் ஐயா உம கடலைகள் வெல்லும் வரைக்கும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும் சபையாடிய பாதம் இது நிக்காது வரும்போதும், ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கங்க, என்ன காடாம ஆட்டி வச்ச வணக்கங்க. தண்ணியில மீன் அழுதா கரைக்கொரு தகவலும் வருவதில்லை, எனக்குள்ள நான் அழுதா துடைக்கவே எனக்கு ஒரு நாதி இல்ல, என் கண்ணீர் ஒவ்வொரு சொட்டும் வைரம் வைரமாகுமே, சபதம் சபதம் என்றே சலங்கை சலங்கை பாடுமே.
வெல்லும் மட்டும் சாயாதீரு விழியே விழியே இமையே தீயும் போதும் கலங்காதீரு நதி நதி அத்தனையும் கடலில் சங்கமம் நட்சத்திரம் வந்தமையும் பகலில் சங்கமம் அலைகளின் வெகுமதி உன்னிடத்தில் சங்கமம் சங்கமம் மழை துளி மண்ணில் சங்கமம் உயிர் துளி வானில் சங்கமம் உடல் பொருள் ஆவியெல்லாம் தலையில் சங்கமம் சங்கமம் அலான கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கம் என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கம் மழைக்காகத்தான் மேகம் அடகலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா நீ சொந்த காலிலே நில்லு தலை சுற்றும் பூமியை வெல்லு இது அப்பன் சொல்லியே சொல்லு மகனேவா மகனேவா ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பான் தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான் புலிகள் அழுவது ஏது அட பறவையும் அழகறியாது போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது மகனே மகனே காத்துக்கு ஓய்வதேது அடையேது கலைக்கொரு தோல்வி கிடையாது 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 ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க என்ன ஆடாம ஆடி வச்ச வணக்கமுங்க என் காலுக்கு சலங்கிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம் என் கால் நடமாடுமையா நம்ம கட்டளங்க வெல்லும் வரைக்கும் நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும் நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும் சபையாடிய பாதமையாது நிற்காது ஒரு போதும் மழை துளி மண்ணில் சங்கமம் உயிர் துளி வானில் சங்கமம் உடல் பொருள் ஆவியெல்லாம் தலையில் சங்கமம் சங்கமம் திலக் மகேந்திர ராஜா அவர்களின் 4வது கவிதை. கனவுகள் எப்போதாவது நினைவுகளை தொலைத்து இருக்கும், நனவினில் கூட கனவுகளிடம் தொலைத்து இளையோடு இருக்கும். நானும் முயல்கிறேன் என்றாவது கனவுகளை வெல்ல. ஆனால் என்ன, இன்று வரை முயன்று கொண்டுதான் இருக்கிறேன். ஒருவேளை காலங்கள்தான் கனவுகளை செப்பனிடுகிறதா? இல்லை, நாம் தான் நனவை தொலைத்து கனவில் தேடிக்கொண்டிருக்கின்றோமா? எப்படியோ கனவுக்குள் நாம் தொலைத்த சில சந்தோஷங்கள் வாழ்த்து கொண்டுதான் இருக்கின்றன. நினைவுகள் தான் கனவுகளாக தோன்றுகிறது. சில சமயங்களில் கனவுகள் நினைவுகளாக மாறவும் கூடும். இருந்தபோதும் கனவுக்குள் நாம் தொலைத்த சில சந்தோஷங்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் தேடாத இடமெல்லாம் தேடினேன். இது வருகிறது பாடல். தேடாத இடமெல்லாம் தேடினே, பாடாத பாட்டெல்லாம் பாடினே, ஆனாலும் நான் தேடும் பல்லவி காணாமல் ஆடினே, கண்ணீரில் ஆடினே.
இதுவரை பாட்டை பிரிந்த பாடகன் எனக்கு பல்லவி கிடைத்தது. இதுவரை எட்டை பிரிந்த வார்த்தைகளுக்கு ஒரு சரணம் கிடைத்தது. இதுவரை பாட்டை பிரிந்த பாடகன் எனக்கு பல்லவி கிடைத்தது. இதுவரை எட்டை பிரிந்த வார்த்தைகளுக்கு ஒரு சரணம் கிடைத்தது. என்னுடைய பல்லவி கிடைத்தது, நல்லதொரு சரணம் கிடைத்தது. ஹே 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 ஹே. வெவ்வேறு திசைகளில் ஓடம் ரெண்டு வெள்ளத்தில் போனதம்மா என் கண்ணம்மா. இவ்வாறு விரிந்தது இங்கே இன்று சந்திக்க நேர்ந்ததம்மா. வெவ்வேறு திசைகளில் ஓடம் ரெண்டு வெள்ளத்தில் போனதம்மா என் கண்ணம்மா. இவ்வாறு பிரிந்தது இங்கே இன்று சந்திக்க நேர்ந்ததம்மா என் கண்ணம்மா. துன்பங்கள் தீர்ந்ததம்மா. நிஜமோ நிழலோ உனை நான் பார்த்தது. பிரிந்தோம் இணைந்தோம் விதிதான் சேர்த்தது. இதுவரை பாட்டிருந்த பாடகன் எனக்கு பல்லவி கிடைத்தது. இதுவரை எட்டிருந்த வார்த்தைகளுக்கு ஒரு சரணம் கிடைத்தது. மெய்தொட்டு தழுவிய மஞ்சள் நிலாவும் கைவிட்டு போனதம்மா என் கண்ணம்மா. முன்னாளில் விலகிய வெள்ளை புறாவும் இந்நாளில் தோன்றுதம்மா. மெய்தொட்டு தழுவிய மஞ்சள் நிலாவும் கைவிட்டு போனதம்மா என் கண்ணம்மா. முன்னாளில் விலகிய வெள்ளை புறாவும் இந்நாளில் தோன்றுதம்மா என் கண்ணம்மா. என் செல்வம் நீண்டதம்மா. அடடா இதுதான் இறைவன் நாடகம். உறவும் பிரிவும் மனிதன் ஜாதகம். இதுவரை பாட்டிருந்த பாடகன் எனக்கு பல்லவி கிடைத்தது. இதுவரை எட்டிருந்த வார்த்தைகளுக்கு ஒரு சரணம் கிடைத்தது. திலக் மகேந்திர ராஜா அவர்களின் இந்த கவிதையும் கான நிகழ்வை தொகுத்து வழங்க வாய்ப்பளித்த திரு ரவிஷான் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதுவரை SRS தமிழ் வானொலி ஊடாக கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றைய கவிதையும் கானத்தை எழுதி வழங்கியுள்ளார் இலங்கை மலையகம் ஹட்டனிலிருந்து திரு திலக் மகேந்திர ராஜா அவர்கள். அவருக்கு SRS வானொலியின் அன்பு உறவுகள் சார்பாகவும் குழுமம் சார்பாகவும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். அவரின் ஆக்கங்களினால் SRS வானொலியை சிறப்பிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் SRS வானொலி உரிமையாளர் திரு ரவிஷானுக்கும் இவ்வளவு நேரமாக கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் வத்சலா தேவி சங்கர நாராயணன்.
இது ஒரு பாடலை தவளவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. வைகையில்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது. ஏதேதோ ராகம் என்னாலும் பாடும். அழையாதார் வாசல் தலை வைத்து ஓடும். வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. பாட்டுக்கொரு ராகம் ஏற்றி வரும் புலவா உனக்கே ஆசை நிலவவள் மேலே. மெட்டி வரும் வீணை சொட்டவில்லை தேனை உனக்கே ஆசை கலைமகள் போலே. மெட்டி வரும் வீணை சொட்டவில்லை தேனை உனக்கே ஆசை கலைமகள் போலே. வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. என்ன சுகம் கண்டாய் இன்று வரை தொடர்ந்து உனக்கே ஆசை ரதியவள் மேலே. வஞ்சியவள் உன்னை எண்ணவில்லை என்றும் உனக்கே ஆசை மன்மதன் போலே. வஞ்சியவள் உன்னை எண்ணவில்லை என்றும் உனக்கே ஆசை மன்மதன் போலே. வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. மாதங்களை எண்ண 12 வரலாம் உனக்கே ஆசை மேலொன்று கூட்ட. மாது தன்னை அறிய கண்ணிரண்டும் பொய்யே உனக்கே ஆசை உறவென்று நாட. மாது தன்னை அறிய கண்ணிரண்டும் பொய்யே உனக்கே ஆசை உறவென்று நாட. வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. வைகையில்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது. ஏதேதோ ராகம் என்னாலும் பாடும். அழையாதார் வாசல் தலை வைத்து ஓடும். வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது.